ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து புது தோசைக்கல்லில் வந்து ஆம்லெட் போடலான்ட்டு ஒரு புது சாப்பர் வேறு வாங்கியிருக்கேன். அதில் வந்து நம்ம அன்பாக்சிங் பார்த்துட்டு அப்படியே நம்ம போயிட்டு ஆம்லெட் போட்டுடலாம். இது ப்ரெஸ்டீஜ் சாப்பர். இதுக்கு வந்து அடியில் கிரிப்னஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் இது எப்படி தான் நமக்கு சாப் பண்ணி கொடுக்குதுன்னு. அப்படியே வெங்காயத்தை உரித்து அதில் போட்டுட்டு 4 துண்டாக போட்டுட்டு அப்படியே கடன்னு இழுக்கலான்னு போட்டு இழுத்தா அந்த நேரம் பார்த்து சிக்குது புதுசுன்றதுனால. அப்புறம் அப்படியே கொஞ்சம் பொடியாக ஆகிற வரைக்கும் 4 இழுத்துட்டு அப்புறம் ஆம்லெட் போடுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஆனியன்ஸ் பொடியாக ஆகிடுச்சு. அப்படியே முட்டைக்கும் வலிக்காமல் நமக்கும் கையில் வலிக்காமல் அப்படியே முட்டையை மேலாக்க ஒரு அடி அடிச்சுட்டு அப்படியே பொடியாக நறுக்கி வச்சிருந்த ஆனியனையும் அதில் போட்டு ஒரு கலக்கிட்டு திருப்பியும் அப்படியே பெப்பரு சால்ட்டு எல்லாம் போட்டு 2 அடி அடிச்சுட்டு அப்படியே சூடாக இருக்கிற இந்த தோசைக்கல்லில் ஆம்லெட்டு ஊற்றிட்டு பார்த்தா கேஸ் காலி ஆகிடுச்சு. அந்த நேரம் பார்த்து உடனே டக்குன்னு சிலிண்டரை மாற்றிட்டு திருப்பியும் கல்லை பற்ற வச்சுட்டு அப்புறம் ஆம்லெட் ரெடி ஆகிடுச்சு. அப்படியே கார்னிஷிங்காக லைட்டாக கருவேப்பிலையை மேலே தூவிட்டு இந்த பக்கம் ஒரு திருப்பு அந்த பக்கம் ஒரு திருப்பி எடுத்தோம். அப்புறம் வந்து ஆம்லெட் ரெடி ஆச்சு. இப்போ சாப்பிட கொடுத்துட வேண்டியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.